இப்போ பட்டர் சிக்கன் சூப் செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு 1/4 கிலோ வெறும் எலும்பு தான் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு, பட்டர் தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, ஒரு 2 சின்ன தக்காளி. எல்லாமே சூப்பு வைக்கணுன்னாவே பச்சையை தான் போடணும். தாளிக்கெல்லாம் தேவையில்லை. தாளிக்கெல்லாம் நல்லா இருக்காது, அது பச்சையாகவே போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சிக்கன் போட்டாச்சு. இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டாச்சு. தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு தான் சிக்கன் கழுவி வச்சுருக்கோம். ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் நம்ம லாஸ்ட்டாக போட்டு சாப்பிட்டுக்கலாம். நுணுக்கி தான் வச்சுருக்கேன். நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். அதை கடைசியாக உப்பு போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கிட்டு ஒரு 5 விசிலு இல்லைன்னா 6 விசிலு. ஏன்னா அந்த எலும்பெல்லாம் நம்ம மென்று திங்கும் போது நல்லா நைஸாக இருக்கும். அதனால் நம்ம நல்லா 5-6 விசில் வச்சு நம்ம எடுத்து வச்சிடலாம். கடைசியாக பட்டரும் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து கொட்டணும். பட்டர் இல்லைன்னா நெய் கூட போட்டுக்கலாம். எண்ணெய் எல்லாம் போட வேண்டியதில்லை. ஏன்னா சூப்புன்னாவே நம்மளுக்கு பட்டரு இல்லைன்னா எண்ணெய், இது 2ல் ஏதோ போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். வெண்ணெய் நல்லா தான் இருக்கும். இப்போ சிக்கன்லாம் அவிச்சு எடுத்தாச்சு. இப்போ தாளிக்க போகிறோம். தாளி போட்டுடலாம். பட்டர் போட்டுக்கலாம். அதோட மாதிரி போட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொத்தமல்லியை தூவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு பெப்பர் தூவி, மிளகுத்தூள் தூவிக்கலாம். எவ்வளோ தேவையோ அவங்களுக்கு தேவையான. நல்லாயிருக்கும். இந்த பட்டர் போட்டு தாளிச்சதுனால இது நல்லாயிருக்கும் சூப்பு. இதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, சில பேர்லாம் கார்ன்ஃப்ளவர் மாவு போடுவாங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது. இது நல்லா இருக்கும் சூப்பு. குடிச்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது சூப்.